Hello everyone. So friends, பார்த்தீங்கன்னா I'm still alive. I'm back இந்த ஒரு புது வீடியோட. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம், ஒரு போட் பண்ணியிருந்தோம். ஸோ இதுக்கு ஷார்ட்ஸ் யாருக்குமே பார்த்துருப்பீங்க. நான் வந்து இங்கேருந்து கரெக்டாக பேண்ட்ரா சீலிங்கிலேருந்து ஆஃப்ரிக்கா வரைக்கும் விட போகிறேன்னு சொன்னது. ஸோ அப்படி விடணும் ஆசை, அந்த வீடியோ மேக் பண்ணணும். பட் அளவுக்குலாம் ட்ராவல் பண்ணாது. அந்த மாதிரி ஒரு போட் பண்ணுறோம், ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பண்ணுவோம். ஸோ இங்கேருந்து விட்டோம்னா ஆஃப்ரிக்கா வரைக்கும் போகிற மாதிரி ஒரு போட் பண்ணணும். அதை வெப்சைட்லேயே கண்ட்ரோல் பண்ண மாதிரி. ஸோ ரைட்டு, வீடியோவில் போயிடலாம். போட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். பாய். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கு மேக்கிங் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நான் அந்த மாதிரி வீடியோ மேக் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ இன்னொரு புது வீடியோவில் மீட் பண்ணலாம்.